வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு 3610 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 1991 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வண்டி தாங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4மே ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா சக்தி விநாயகர் டாப்பு போட்டிருக்காங்க, ஹூக் பெட் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ண வண்டி தாங்க, சேரோடாத வண்டி. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.